ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி மணி சேவிங் வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, அதாவது வீட்டிலேயே சின்ன சின்ன வருமானம் நம்மளால் பண்ண முடியும். அது நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு கொஞ்சம் இடம் இருந்தால் போதும். இப்போ நம்ம வீட்டு முன்னாடியெல்லாம் காலி இடம்லாம் கொஞ்சம் இருந்தால் கூட போகுது. இதை நம்ம செய்யலாம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது உங்களுக்கு. அதாவது வீட்டிலையே இப்போ எலுமிச்சை செடி, இந்த முருங்கை மரம், வாழை, இந்த மாதிரியெல்லாம் செடிகளை வளர்க்குறப்ப நம்மளுக்கு மரத்தை வளர்க்குறப்ப நம்மளுக்கு அது ஒரு சின்ன சின்ன வருமானம் நம்மளுக்கு கொடுத்துட்டே இருக்குது. நம்ம அதை வச்சு மணி சேவிங் பண்ணலாம். நம்ம தேவைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு செலவுகளும் கொஞ்சம் கம்மியாகுது. அது மாதிரி இன்றைக்கி சொல்கிறேன். உங்களுக்கு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது வீட்டுக்கு பக்கத்தில் கொஞ்சம் காலி இடம் இருந்தால் போதும். இப்போ வீட்டுக்கு முன்னாடிங்கிறத விட வீட்டுக்கு சைடில் எல்லாம் கொஞ்சம் இடம் காலி இடம்லாம் இருந்ததுன்னா, கொஞ்சம் போதுமான அளவு தண்ணி இருந்ததுன்னா போதும். அதாவது ஃபஸ்ட்டு முருங்கை மரம் வைக்கலாம். முருங்கை மரம் வச்சா இந்த மாதிரி நம்ம ஓரளவுக்கு காய் கொடுக்குற பருவத்தில் நம்ம கடைக்கு இந்த மாதிரி சந்தையில் கொண்டு போய் வச்சு விற்கலாம். இந்த மாதிரி ஏதாவது இப்போ வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் நம்ம சேல் பண்ணலாம். நம்மளுக்கு அது ஒரு நல்ல ஒரு வருமானம் தான். அதே மாதிரி வாழை மரம் அப்படி தான். நம்ம வீட்டுக்கு தேவையான இலைகளெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம் அதிலேருந்து. அதேமாதிரி வாழைத்தாறு பழக்கடையிலெல்லாம் கொண்டு போய் கொடுத்தோம்னா அப்படியே முழுசாக எடுத்துக்குவாங்க. வாழை மரத்துக்கு பெருசாக நடவுன்னு தேவையில்லை. தண்ணியும் அதிகமாக தேவையில்லை. அதாவது எப்படி சொல்கிறதுனா, இப்போது துணியெல்லாம் துவைக்கிறோம்னா அந்த தண்ணியெல்லாம் ஊற்றினா நல்லா வளரும் வாழை மரம். அடுத்து எலுமிச்சம்பழ மரம். அப்போ எலுமிச்சம்பழ மரம் அப்படி தான். நல்லா எப்படி சொல்கிறதுனா, இப்போது நர்சரியிலே கிடைக்கிது. நல்லா நாற்றாக வாங்கி நம்ம வைக்கிறப்ப நல்லா ஒரு வருமானம் கொடுக்கும். சின்ன வருமானம் தான். ஆனால் அது ரெகுலராக நல்லா எப்படி காய்க்குதோ அதை பொறுத்து நம்மளுக்கு ஒரு வருமானம் கொடுக்கும். அதே மாதிரி கொய்யா மரம் இப்படி தான். இப்போ வீட்டுக்கு குழந்தைங்கள்லாம் இருந்ததுன்னா நம்ம இப்போது பழமுதிர் சோலையெல்லாம் போய் வாங்கி தரோம். கொய்யாப்பழம்லாம் சுண்ணாம்பு சத்து, நல்ல ஒரு உடம்புக்கு நல்ல சத்துள்ள பழம் கொய்யா மரம். அதே மாதிரி நெல்லி மரம். அதாவது இப்போ சிறுநெல்லி, மலநெல்லின்னு இருக்குது. அது நம்மளுக்கு அந்த மரம் நம்ம வைக்கிறப்ப நம்ம குழந்தைங்க, வீட்டில் இருக்கிற குழந்தைங்க தன்னால் பறித்து சாப்பிடுவாங்க. இப்போது அதை நம்ம ஒரு வியாபாரமாகவும் நம்ம செய்யலாம் கண்டிப்பாக. அதே மாதிரி இப்போ இந்த மரமெல்லாம் நம்ம இடமெல்லாம் இருந்து இந்த மரமெல்லாம் நம்ம வச்சு விட்டோம்னா, இது பக்கத்தில் கொடி வகைகளை போடுறப்ப நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான அளவுக்கு காய்கறிகளும் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கி. அவரை செடி, அப்புறம் கத்திரி செடி, பாவக்காய் பந்தல் மாதிரி போட்டு விட்டா அது நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு தலையும். அதே மாதிரி பீக்கிங்காய், அப்புறம் புடலங்காய், அப்புறம் இது எல்லாமே நம்ம கொடி வகையெல்லாம் இந்த மரம் வளர்கிறப்போ ஸ்டார்டிங்லேயே வைக்கிறத விட இந்த மரமெல்லாம் கொஞ்சம் வளர்கிறப்ப இந்த கொடி வகைகளும் கூட நம்ம வச்சு விட்றப்ப நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல வீட்டிலையே நம்ம எப்படி சொல்ல வளர்க்குற செடி மூலமாக நம்ம கெமிக்கல்லாம் இல்லாமல் இந்த பொருள்லாம் நம்மளுக்கு கிடைக்கி. இதை வச்சு நம்ம வீட்டுக்கு தேவைக்கு பயன்படுத்திக்கிட்டு அதே மாதிரி விற்கவும் செய்யலாம். இப்போ விற்கிறப்ப நம்மளுக்கு அது ஒரு மணி சேவிங்காக இருக்குது. அதாவது இந்த பணத்தை நம்ம செலவு பண்ணாமல் இது கொஞ்சம் வருமானம் தான். இது நம்ம சேர்த்து வச்சுட்டே வரையில் கண்டிப்பாக நம்மளுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எப்படி சொல்கிறதுனா, இடம் நிறையா இருந்தால் இது எல்லா செடிகளையுமே நம்ம நடலாம். இடம் கம்மியாக இருக்கிற பட்சத்தில் இதில் எது நம்மளுக்கு ரொம்ப முக்கியமோ அதை மட்டும் பார்த்து நட்டு நம்ம வளர்த்து பராமரித்து எல்லாம் பண்ணுறப்ப இது கண்டிப்பாக நம்மளுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி வீட்டுக்கு தேவைக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். அதே அளவு நம்ம விற்கவும் செய்யலாம். அப்போ நம்மளுக்கு நல்ல ஒரு மணி சேவிங்கு எல்லாமே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை செயல்படுத்தி பாருங்கள். இந்த ஐடியாவை பிடிச்சிருந்தா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ்.